ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி ஒரு நிமிஷத்தில் காஃபி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடரை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மைக்ரோவேவில் 1 நிமிஷம் போல் வச்சு நம்ம மில்கை பாயில் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக ஃபுட்டெல்லாம் சூடு பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, அதில் தான் நான் 1 நிமிஷம் செட் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு 1 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், பால் வந்து பாயில் ஆயிடுச்சு. இப்போ இந்த பாலில் நமக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்புறம் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டம்ளரை வச்சு ஆற்றி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா நுர வரும். இந்த காஃபிக்கு இன்னும் கொஞ்சம் வாசனை சேர்க்கறதுக்காக மேலே கொஞ்சம் காஃபி பவுடரை தூவி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நல்லா அரோமேட்டிக்கான டேஸ்டியான காஃபி 1 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம இப்போ இந்த காஃபியை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாவ், ரொம்ப சூப்பராக நல்ல ரிலாக்ஸிங்காக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.